பிரைஸ் தி லார்ட். நான் உங்களுடைய அமுல்யா சுபாக்கர். உங்கள் எல்லாருமே ஜீசஸ் டெம்பிள் மினிஸ்ட்ரிஸ் அன்புடன் அழைக்கிறேன். இந்த உலகத்தில் யாரை பார்த்தாலும் சரி, எங்கே பார்த்தாலும் சரி, ஏதோ ஒரு பலகீனம்ன்றது அவங்களுக்குள்ளே இருக்கும். அந்த பலகீனத்தினால என்ன பண்ணுவாங்கன்னா, கூட இருக்கிறவங்க எல்லாருமே, மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பலகீனத்தை எடுத்து காட்டி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ அந்த மாதிரி, நீ இந்த மாதிரின்னு சொல்லி அவங்களை துன்புறுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவன் ஒரு குடிகாரனை பார்த்தப்ப, அந்த குடிகாரனை வெளியில் கொண்டு வரணும், அவனை எப்படியாவது அதிலிருந்து வெளியில் கொண்டு வந்து அவனை நல்லபடியாக ஆளாக மாற்றணும்னு சொல்லி யோசிக்க மாட்டாங்க. நீ குடிகாரன்டா, நீ குடிகாரன்டா, அப்படி இப்படின்னு சொல்லி அவனை இன்னமும் திட்டி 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 அவனை இன்னும் அதுக்குள்ளே தள்ளி விட்டுருவாங்க. அதே மாதிரி பாருங்கள், கெட்ட வேலை செய்கிறவனை வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி அவனை வெளியில் கொண்டு வரணும், அவனுக்கு துணையாக நிற்கணும்னு சொல்லி யோசிக்கவே மாட்டாங்க. அவன் பண்ணுற தப்பை தான் எடுத்து போட்டு நடுவில் நிறைய பேருக்கு நடுவில் நிற்க வச்சு, அந்த சமூகத்தில் நிற்க வச்சு, அந்த குடும்பத்தாருக்கு நடுவில் நிற்க வச்சு, அவங்க சிநேகிதர்கள்கிட்ட நிற்க வச்சு, எல்லா இடத்துலையுமே நிற்க வச்சு அவங்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்திட்டு அவங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கை மேலே அவங்களுக்கே அந்த என்ன சொன்னால் விரக்தி வர மாதிரி அவங்க பண்ணிவிடுவாங்க. ஆனால் பாருங்கள், மனிதர்கள் எல்லாருமே அப்படி தான் செய்வாங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். நீ எப்போ பலகீனமாக இருக்கியோ அந்த சமயத்தில் நான் என்னுடைய பலத்தை நான் பரிபூர்ணமாக கொடுத்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார். உங்கள் பலகீனத்திலேருந்து நான் உங்களை வெளியில் கொண்டு வருவேன்னு சொல்கிறார். மனிதர்கள் எல்லாருமே ஒரு வேளை உங்களை விட்டு போகலாம். இன்றைக்கி உன்னுடைய கணவர் பலகீனமாக இருந்தால் அந்த கணவர்கிட்ட இருந்து அந்த மனைவி விட்டுட்டு போகலாம். மனைவியை பலகீனமாக இருந்தால் கணவர் வந்து அந்த மனைவியை விட்டுட்டு போகலாம். தாய் தகப்பனை விட்டுட்டு பிள்ளைங்க போகலாம். பிள்ளைங்களுடைய பலகீனத்தை பார்த்துட்டு தாய் தகப்பன் விட்டுட்டு போகலாம். சிநேகிதர்கள் விட்டுட்டு போகலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க விட்டு போகலாம். அந்த உறவினர்கள் எல்லாருமே விட்டுட்டு போகலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன். உன் பலகீனத்தோட நான் உன் கூட தான் இருப்பேன். நீ பலகீனமாக இருக்கியா, நான் உன் கூட இருப்பேன். உன்னோட பலகீனத்திலிருந்து நான் வெளியில் கொண்டு வந்து நான் உன்னை ஆசீர்வாதகரமாக நிற்க வைப்பேன்னு சொல்கிறார். பாருங்கள், மனிதர்கள் எல்லாருமே சரி ஏன்னா தூசிக்கிறவங்க தான். பாருங்கள், நம்ம அது மட்டும் இல்லை, வேதத்தில் கூட நம்ம பார்த்தோன்னா பேதுரை வந்து பவுல் வந்து தூசிப்பார். பேதுருடைய பலகீனமாக இருக்கிறப்போ அந்த பலகீனத்தை பார்த்துட்டு பவுல் என்ன சொல்வார்னா வந்து அவரை வந்து நீ இந்த மாதிரி ஏன் செய்கிறேன்னு சொல்லி அவரை தூசிப்பார். பாருங்கள், எங்கே நம்ம பார்த்தோன்னா கலத்தியில் நம்ம பார்த்தோன்னா 2வது அதிகாரம் 11வது வசனத்தில் அந்த இடத்துல வந்து அந்த அந்தியோக்காயான்ற ஒரு ஊருக்கு வந்து பேதுரு வந்திருப்பார். அந்த பேதுரு வந்தப்போ அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கிற அந்நியஜனர்கள், அதாவது சுன்னத்தி இல்லாத ஆட்களோட எல்லாருமே அவர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பார். அதே சமயத்தில் பாருங்கள், யாக்கோபுடைய சகோதரர்கள் எல்லாம் வராங்கன்னு சொல்லி தெரிஞ்சதுமே பேதுரு என்ன பண்ணுவார்னா, அந்த அந்நியஜனர்கள்கிட்ட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறவர் அங்கேருந்து மெல்லையாக எழுந்து வெளியில் வந்துடுவார். அப்போ பவுல் பார்த்துட்டு, நீ இந்த மாதிரி செய்கிற அப்படின்னு சொல்லி அவர் வந்து திட்டுவார். கரெக்ட் தான், ஏன்னா நான் வந்து பவுல் திட்டுறது தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. அதே மாதிரி ஆனால் அங்கே என்னென்னா பவுல் திட்டுறது கரெக்டு. ஆனால் வந்து இந்த இடத்துல பாருங்கள், பேதுருடைய பலகீனம் அங்கே நமக்கு தெரியுது. பேதுரு இருந்து யாக்கோபு அவங்க வராங்களே, நான் வந்து சுன்னத்தி பெற்றவங்களுக்கு மட்டும்தான் நான் வந்து இது வரைக்கும் சுசேஷனம் சொன்னேன். இப்போ நான் சுன்னத்தி இல்லாதவங்களோட உட்காந்து சாப்பிட்டா இவங்க எல்லாருமே என்னை பற்றி தப்பாக நினைப்பாங்களோ, இவங்க என்னை பற்றி தப்பாக பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்குள்ளே இவரே அந்த பயம்ன்ற பலகீனத்தால் என்ன பண்ணுறாருன்னா அங்கேருந்து மெல்லையாக அப்படி கலண்டுக்கிறார் அந்த இடத்த விட்டுட்டு. பாருங்கள், அதான் சொல்கிறாரு, அந்த பலகீனம் போகணும். பாருங்கள், அந்த இடத்துல அப்போஸ்தலன் பவுல் இருக்கிறதுனால பவுல் வந்து என்ன பண்ணார், பேதுரை வந்து நீ செஞ்சு தப்புன்னு சொல்லி அவர் எடுத்து காட்டினார். ஆனால் அதே இடத்துல ஒரு வேளை கர்த்தர் இருந்தாருன்னா பேதுரை வந்து நீ செஞ்ச தப்புன்னு சொல்லுவாரா அப்படின்னு பார்த்தா என்ன கேட்டால் மட்டும் நான் சொல்ல மாட்டாருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தோன்னா நம்ம கர்த்தர் ரொம்ப ரொம்ப பாசமுள்ளவருங்க. ஆமாம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய பலகீனத்தில் நான் பலத்தை கொடுப்பேன்னு சொல்கிறேன். அந்த பேதுருடைய பலகீனத்தை அவர் பார்த்துருப்பாரு. அந்த பலகீனத்தை வந்து அவர் என்ன செஞ்சுருப்பாருன்னா அந்த பலமாக மாற்றிருப்பார். ஏன் அது மட்டும் இல்லை, நம்ம பார்த்தோன்னா பேதுருக்கு அவர் சொல்லுவார், உன்னுடைய என்னென்னா பேதுரு வந்து கர்த்தரை தெரிஞ்சு கூட 3 தடவை வந்து நான் கர்த்தரை தெரியாது, எனக்கு கர்த்தரை தெரியாதுன்னு சொல்லி அவர் பொய் சொல்லார். அந்த பொய் சொல்கிறப்ப கூட வந்து கர்த்தர் என்ன செஞ்சாருன்னா அவரை பார்த்து வருத்தப்பட்டாரே தவிர அவரை வந்து நீ எந்த மாதிரி, நீ இந்த மாதிரின்னு சொல்லி அவரை நிந்திக்கலை, அவரை தூஷிக்கலை பேதுரு. அவர் அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்வார் தெரியுமாங்க, லூக்காவில் 22வது அதிகாரம் 32வது வசனத்தில், பேதுரு நான் உனக்காக ஜபிக்கிறேன், நான் ஏன்னா வந்து நீ வந்து இந்த பலகீனத்தில் இருக்க, நீ வந்து உன்னுடைய நம்பிக்கை வந்து தவறி போகாமல் இருக்கிறதுக்காக நான் உனக்காக ஜபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி லூக்கா 22வது அதிகாரம் 32வது வசனத்தில் கர்த்தர் சொல்லுவார், பேதுருக்காக நான் ஜபிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆமாம், இன்றைக்கி வந்து நிறைய பேர் உங்கள் வாழ்க்கையில் கூட பலகீனமாக இருக்கீங்களா? உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலேருந்து பிரச்சனை வந்துட்டுருக்கா உங்கள் பலகீனத்தால், இல்லைனா உங்களுடைய வேலையில் பிரச்சனை வந்துட்டுருக்கா, ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்கள் பலகீனத்தினால எல்லாத்தையுமே இழந்து போயிட்டுருக்கீங்களா? எல்லாருமே உங்களை வந்து இன்றைக்கி திட்டுறாங்களா? எல்லாருமே உங்களை வந்து தூசிக்கிறாங்களா? கர்த்தர் சொல்கிறாரு, நான் கூட உங்களுக்காக ஜபிக்கிறேன். பேதுருக்காக ஜபிச்சேன் இல்லையா, நான் உங்களுக்காக கூட ஜபிக்கிறேன். நான் பேதுரு மட்டும் இல்லை, உங்களை கூட நான் நேசிக்கிறேன்னு சொல்கிறாரு. பாருங்கள், பேதுரு அவர் எவ்வளோ அளவுக்கு நேசிக்கிறாருன்னு நம்ம பார்த்தோன்னா, அவர் கர்த்தர் வந்து சிலுவை போட்டதுக்கப்புறம் அவர் 3வது நாள் திரும்பி எழுந்ததுக்கப்புறம் பாருங்கள், அந்த புனர்தான நாள் அன்னைக்கு அவரை பார்த்தோன்னா எழுந்துட்டதுக்கப்புறம் மக்தலேனி மரியா கிட்ட என்ன சொல்வார் தெரியுமா, அம்மா நான் எழுந்துட்டேன், நான் திரும்பி வந்து கலிலியா பிராந்தத்தில் வந்து நான் உங்களை பார்க்குறேன்னு சொல்லிட்டு என் சிஷ்யர்கள்கிட்டையும்
பேத்தூர்கிட்டயும் போய் சொல்லு அப்படின்னு சொல்லுவார். ஹல்லேலூயா. என்ன சொல்கிறாரு, சிஷ்யர்கள் கிட்ட சொல்லு. அதே மாதிரி பேத்தூர் கூட செப்பரேட்டாக அவருடைய பேரை வந்து அவரங்க நோட்டீஸ் பண்ணுறாரு பாருங்க. ஆமாம், பேத்தூர்கிட்ட கூட போய் சொல்லு பாருங்க. பேத்தூர் அவர் எவ்வளோ நேசிக்கிறாருன்னு சொல்லிட்டு பேத்தூர்கிட்ட கூட போய் சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாருன்னா, கர்த்தருக்கு பேத்தூர் எவ்வளோ செப்பரேட்டான ஒரு ஆளுன்னு பாருங்கள். ஏன் அவர் அந்த அளவுக்கு செப்பரேட்டாக அவர் கர்த்தர் பார்த்தாரு அப்படின்னு பார்த்தா, அவங்க சிஷ்யர்கள் எல்லாரை விடவும் பேத்தூர் ரொம்ப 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 பலகீனமானவரங்க. ஆமாம், அதனால தான் வந்து கர்த்தர் சொல்கிறாரு, அந்த பலகீனத்தில் என்னுடைய பலத்தை நான் பரிபூர்ணமாக கொடுப்பேன்றதுனால, நீ இன்னைக்கு பலகீனமாக இருக்கியா, உன் குடும்பத்தில் ஒரு எந்த விஷயத்தில் நீ பலகீனமாக இருக்கியோ அந்த விஷயத்தில் நான் என்னுடைய பலத்தை கொடுத்து நான் உன்னை வெளியில் கொண்டு வரேன். பேதுருக்கு அதான் சொன்னார், நீ பலகீனமாக இருக்க, நீ வந்து சாத்தான ஜல்லியில் போட்டு ஜல்லிக்க போகுது, நான் வந்து உனக்காக நான் ஜபிக்கிறேன், நான் வந்து உனக்காக ஜபிக்கிறேன், அதனால் கண்டிப்பாக நீ வந்து அந்த பலத்தை பெற்றுக்கொண்டு நீ உன்னுடைய சகோதரர் எல்லாருமே நீ பலப்படுத்துவ அப்படின்னு சொல்கிறார் அவர் கர்த்தர். இன்றைக்கி கர்த்தர் அதே தான் உங்களுக்கும் சொல்கிறார். இன்றைக்கி உங்களுடைய பலகீனத்தில் எல்லாத்துலேயுமே நான் உங்களை பலப்படுத்துகிறேன். என்கிட்ட வாங்க, நீங்கள் என்கிட்ட வந்தீங்கன்னா, என்னை நீங்கள் நம்புனீங்கன்னா, நான் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பலகீனங்கள் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு உங்களுக்கு உயர்வான இடத்த கொடுக்குறேன். ஆமாம், உங்கள் பலகீனத்தினால நீங்கள் எத்தனையோ இழந்து போயிருக்கலாம், உயர்வான இடத்துக்கு நீங்கள் போக வேண்டியது இருக்கும். அந்த உயர்வான இடத்த ஆசீர்வாதத்தை நீங்கள் இழந்து போயிருக்கலாம். இன்றைக்கி சொல்கிறாரு, நீ என்கிட்ட வரியா, நான் உனக்கு நீ இழந்து போன எல்லாத்தையுமே நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன். பேதுரை நான் நேசித்த மாதிரி நான் உன்னையும் நேசிக்கிறேன். பேதுருக்காக நான் ஜபித்த மாதிரி உனக்காகவும் நான் ஜபிக்கிறேன். ஆமாம், ஒவ்வொரு நிமிஷமும் நான் உனக்காக தான் இருக்கேன், உனக்காக தான். நீ எங்கே பலகீனமாக இருக்கியோ அந்த இடத்துல நான் உன்னை ஆசீர்வதிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீ இன்னைக்கு உன்னுடைய பலகீனத்தை என்கிட்ட கொண்டு வா, மனிதர்கள்கிட்ட கொண்டு போகாத. மனிதர்கள்கிட்ட கொண்டு போனால் அவங்க எல்லாருமே உன்னை நடுவில் நிற்க வச்சு உன்னை தூசிப்பாங்க, திட்டுவாங்க, கேவலப்படுத்துவாங்க. அந்த பலகீனத்தை சொல்லி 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 காட்டி காட்டி உன்னை துன்புறுத்துவாங்க. உனக்கு ஏன்டா இந்த வாழ்க்கை, ஏன்டா நம்ம இந்த மாதிரி வாழ்கிறோன்ற மாதிரி நினைக்கிற அளவுக்கு கொண்டு போவாங்க. ஆனால் நீ என்கிட்ட கொண்டு வந்து நான் கண்டிப்பாக நான் அந்த பலகீனத்துலேருந்து உன்னை வெளியில் கொண்டு வந்து ஆசீர்வாதகரமாக, உனக்கு மட்டும் நீ ஆசீர்வாதம் இல்லை, நிறைய பேருக்கு ஆசீர்வாதகரமாக நான் உன்னை மாற்றுறேன். அதான் சொல்கிறார் கர்த்தர், நான் வந்து உனக்காக ஜபிக்கிறேன். உன்னுடைய மனசு வந்து ஸ்திரமாக நின்னதுக்கப்புறம் நீ போய் உன்னை சகோதரர்களை வந்து நீ ஸ்திரப்படுத்துன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. பார்த்தீங்களா, இன்றைக்கி அதை சொல்கிறாரு, நான் உன்னை வந்து நான் பலப்படுத்துறேன், நீ போய் உன்னுடைய சகோதரர்களை நீ பலப்படுத்து. ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறாருங்க, நீ உன்னுடைய பலகீனத்தை எல்லாத்தையுமே என்கிட்ட கொண்டு வந்தப்போ நான் கண்டிப்பாக அதிலிருந்து உனக்கு ஆசீர்வாதமான கரமான வாழ்க்கையை நான் கொடுக்குறேன் சொல்கிறார். ஹல்லேலூயா. ஜபிச்சுக்கலாமா? ஸ்தோத்திரம் தேவனே, ஸ்தோத்திரம் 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 ஐயா. பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பிதாவே. ஆமாம் ஐயா, எங்களுக்குள்ள எத்தனையோ பலகீனங்களுக்கு, அந்த பலகீனத்தினால ஏசப்பா எத்தனையோ நாங்கள் இழந்து போயிட்டுருக்கோம் தேவனே ஏசப்பா. ஐயா, அது மட்டும் இல்லை ஏசப்பா, சந்தோஷம் இல்லாமல் துக்கத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கோம் அந்த பலகீனங்களால். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, ஆஃபீஸில் பிரச்சனை, எங்கே வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் பிரச்சனை ஐயா. எங்களுடைய பலகீனங்கள்லாம் வேறுடன் நீங்கள் பிடுங்கி போட்டுட்டு தேவனே உங்கள் ஆசீர்வாதத்தை கொடுங்க ஐயா. எங்களுக்காக நீங்கள் ஜெபிச்சு தேவனே ஏசப்பா எங்களை பலப்படுத்துங்க ஐயா. நீங்கள் எங்களை பலப்படுத்தின உடனே நாங்கள் கூட போய் எங்கள் சகோதரர்களை உங்களுக்காக அவங்களை நிற்க வைக்கிறதுக்காக எங்களுக்கு பலத்தை கொடுங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஐயா. எங்களுடைய பலகீனத்தில் நீங்கள் உங்களுடைய பலத்தை பரிபூர்ணமாக கொடுத்து ஆசீர்வதிங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆமேன் ஆமேன் ஆமேன். பிரைஸ் தி லார்ட்.